Hello guys, welcome to Incredible Ladies and இன்னைக்கு நம்ம Beyblade Burst Turbo episode 16 explanation தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் guys. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது எப்படி சொல்றாங்கன்னா நம்ம ஐயா தூங்கிட்டு இருக்காரு. ஆனா டென்ட்ல இல்ல, அவர் வந்துட்டு ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி ஒரு ஏஐ வந்துட்டு ஐயாக்கபாவை எழுப்பி விடுது. அவர் வந்துட்டு எந்திரிச்சிட்டு அந்த ரூம் விட்டு வெளியே எங்கேயோ போயிட்டு இருக்காரு. அது என்னதுன்னு பார்த்தா அது வந்துட்டு ஒரு டோர்னமெண்ட், ஒரு ஷிப்ல இருக்காரு. அந்த ஷிப்ல தான் அந்த டோர்னமெண்ட் நடக்குது. இந்த டோர்னமெண்ட்ல வந்துட்டு எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ரொம்பவே ஸ்ட்ராங்கான பிளேடர்ஸ் பார்த்து தேர்ந்தெடுத்து அவங்களதான் இந்த டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பாங்க. இந்த கேரக்டர் உங்களுக்கு Beyblade Burst Evolution பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க அவங்க தான் இந்த டோர்னமெண்ட் நடத்துவாங்க. இந்த மாதிரி நாங்க ஸ்ட்ராங்கான பிளேடர்ஸ் தேர்ந்தெடுத்திருக்கோம். இது வந்துட்டு நாங்க பேட்டில் ஷிப் க்ரூஸ் இந்த டோர்னமெண்ட்டை சொல்றோம்னு சொல்ல நெக்ஸ்ட் பிளேடர்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. யார் யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐயாகபா ஃபர்ஸ்ட் இருப்பாரு. செகண்ட் நம்ம ரஞ்சிரோ கியாமா அவரு வந்துட்டு செலக்ட் ஆயிடுவாரு. தேர்ட் நம்ம ஹுய்ஹோ வந்துருவாரு. ஃபோர்த் நம்ம ஃபைனல்ஸ்ல பார்த்த சுவோ வந்துருவாரு. அடுத்ததா லெபன் வந்திருப்பாரு. இப்பதான் அவரோட Beyblade ஃபர்ஸ்ட் டைம் காட்டுவாங்க அவரோட Beyblade வயசுல போ. அதுக்கப்புறம் கடைசியா நம்ம அவரும் வந்திருப்பாரு. நெக்ஸ்ட் இன்னும் 3 பேர் வரதா இருக்காங்க. அவங்க இனிமேதான் வருவாங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிக்கிறவங்க வால்டாய் கூட போட்டி போடலான்னு சொல்லுவாங்க. பார்த்தா வால்டாய் அந்த இடத்துக்கு வந்துட்டு ரொம்ப ஆர்வமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டோர்னமெண்ட்டை கிராண்டா கிக் ஆஃப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டோர்னமெண்ட் ரூல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு மேட்ச் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு பேஸ் ஸ்டார்ங்கிற ஒரு ஸ்டார் கிடைக்கும். இது வந்துட்டு ஒரு பாயிண்ட்ஸ் மாதிரியான டோர்னமெண்ட். ஒரு தோத்தா ஒரு பேஸ் ஸ்டார் போயிடும். அந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் வச்சுதான் டிக்ளேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க அரேனாவுக்கு கூட்டிட்டு போவாங்க. எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு இந்த ஏஐ சொல்லுவோம் இன்னைக்கு நீங்க ஸ்லிங் ஷாக் ஸ்டேடியம்ங்கிற ஒரு டிஃபரெண்டான ஸ்டேடியம்ல தான் போட்டி போட போறீங்கன்னு சொல்ல நம்ம ஐயாவும் பாப்பாரு. நெக்ஸ்ட் அந்த ஏஐ வந்துட்டு இன்னைக்கு யாரெல்லாம் போட்டி போட போறாங்கன்னு சொல்லிட்டோம். அதுல யாரு இருக்காங்கன்னா ரஞ்சிரோ, ஹுயி. நம்ம ஐயா வந்துட்டு ரஞ்சிரோ கிட்ட சொல்லுவாரு, ரஞ்சிரோ நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இரு, ஏன்னா அந்த வந்துட்டு அவன் என்னையே ஈஸியா தோக்கடிச்சான், அதனால நீ கேர்ஃபுல்லா இருன்னு சொல்ல 3 பேரும் மேட்ச்காக ரெடி ஆயிடுறாங்க. இதை வந்துட்டு இங்க எல்லாரும் டிவில பாத்துட்டு இருக்கும் போது இந்த ரஞ்சிரோ கேங்ல இருந்து 2 பேர் மிஸ் ஆவாங்க. பாஸோட மேட்ச் பார்க்க அவங்க ஏன் வரலன்னு சொல்லிட்டு இவங்களும் பாப்பாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு 3 பேரும் வந்துட்டு தயாராயிருவாங்க. அந்த ஸ்டேடியம்ல வந்து ஏதோ ஸ்லோப்ஸ் மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் 3 பேரும் ஒரு செம்மையான லான்ச் கொடுப்பாங்க. ஒரு செம்மையான லான்ச் கொடுத்துட்டு 3 பேஸும் வந்துட்டு இறங்கிடும். அதுல நம்ம ரிவைவ் பினிக்ஸ் வந்துட்டு அந்த அவுட்டர் எட்ஜ்லயே வந்துட்டு சுத்திட்டு இருக்கோம். நம்ம ரஞ்சிரோ வந்து சென்டர் எடுக்க பாப்பாரு. நம்ம ஹுய்ஹோவும் அதை தான் பாப்பாரு. அதனால 2 பேரும் செம்ம ஸ்பீடா வந்துட்டு நடுவுல கிளாஷ் ஆகும். நம்ம ரிவைவ் பினிக்ஸ் இத சான்ஸா பயன்படுத்திக்கிட்டு அந்த ஸ்லோப் ஏறிடும். அந்த ஸ்லோப் என்ன யூஸ்னா அதுல போனீங்கன்னா நீங்க ஸ்பீடா பாக்கலாம். ரிவைவ் பினிக்ஸ் அந்த ஸ்லோப்ல கோட பயன்படுத்திக்கிட்டு ஸ்பீடா போய் செம்ம ஸ்பீடா இந்த 2 பேசையும் ஒரே நேரத்துல தாக்க ஒரு 5 ரிவைவ்டு பீனிக்ஸ்னு சொல்ல. ரிவைவ் பீனிக்ஸோட பேஸ் பாத்தீங்கன்னா வெளியே வந்துடும். ரிவைவ் பீனிக்ஸ் செம்ம ஸ்பீடா வரும். அதோட ஸ்பெஷல் அட்டாக் யூஸ் பண்ணுவோம் ரிவைவ் இம்பாக்ட். அதுல நம்ம ஹுயி Beyblade பர்ஸ்ட் ஆயிரும், ரஞ்சிரோட Beybladeம் பர்ஸ்ட் ஆயிரும். கடைசியா நம்ம ஃபையோட Beybladeம் பர்ஸ்ட் ஆயிரும் தான் நினைப்பாங்க. ஆனா நம்ம அது பர்ஸ்ட் ஆகலன்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தா நம்ம ரிவைவ் பினிக்ஸ் இன்னும் சுத்திக்கிட்டே தான் இருக்கும். இது ஆக்சுவலா அதோட அபிலிட்டி, அதோட ஆர்மர் மட்டும் கலந்து வந்துடும் நடு பேட்டில். நெக்ஸ்ட் நம்ம ஃபைக்கு ஒரு பேஸ் ஸ்டார் போயிடும். அதுக்கப்புறம் இங்க நம்ம வந்துட்டு வேகமா பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு போவாரு. போயிட்டு வந்தோடனே கை கழுவுன்னு யாரோ சொல்லுற மாதிரி கேட்கும். இவரும் நான் அதெல்லாம் பிரம்மதான் சொல்லிட்டு பெட்டில போய் படுக்கலான்னு பார்த்தா பெட்டில வந்துட்டு யாரோ படுத்திருப்பாங்க. ஐயாவும் யாருன்னு சொல்லிட்டு போர்வையை இழுத்து பார்த்தா அது நம்ம ஐயாவோட தங்கச்சி தான். ஐயாவோட தங்கச்சி வந்துட்டு நம்ம ஐயாவும் கேட்பாரு நீ என்ன பண்றன்னு கேட்க. அதுக்கப்புறம் வெளியே ஏதோ சத்தம் வரும். நெக்ஸ்ட் ஐயா தங்கச்சி சொல்லுவா நான் அவங்களுக்கு தெரியாம இங்க வந்துட்டேன்னு சொல்ல நம்ம ஐயாவும் வெளியே போயிட்டு பாப்பான். வெளியே போயிட்டு பார்த்தோன்னே இந்த ரஞ்சிரோட கேங்கும் யாருக்கும் தெரியாம உள்ள வந்துடும். ஆனா கண்டுபிடிச்சிட்டு எல்லாருமே வந்துட்டு அந்த காக்ஸ் எல்லாம் வந்துட்டு இவங்க எல்லாரையுமே இந்த 3 பேரையும் துரத்திட்டு இருப்பாங்க. 3 பேரையும் துரத்திட்டு ஃபைனலா வந்துட்டு அவங்கள புடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரஞ்சிரோவும் ஐயாவும் இந்த கிறிஸ் கிட்ட வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ண நம்ம கிறிஸோ சரி ஓகே இவங்க வந்துட்டு இருக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மேட்ச் வந்துட்டு கிக் ஆஃப் ஆகும். செகண்ட் மேட்ச் இதுல நம்ம லெபன் ஐயா நெக்ஸ்ட் சுவோ கலந்து
இருந்துப்பாங்க. நெக்ஸ்ட் ஐகாவும் இந்த ஸ்லிங் ஷாக் இந்த ஸ்லோப்ஸ் எனக்கு ஏத்த மாதிரி நான் பயன்படுத்திக்கணும், ரிவைவ் பினிக்ஸ் பயன்படுத்திக்கிட்ட மாதிரின்னு சொல்லி நம்ம லெபனோன் நான் தான் இல்ல ஜெயிப்பேன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் கிறிஸ் கேட்பாங்க, அவன் உண்மையாவே அவன் பே கூட பேசுறான்னு கேட்க, வால்டோ எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஐகாவோட அந்த ஐகா பேஸ் காட்டுவாங்க. நம்ம ஃபையும் அதை பார்த்துட்டு இதுதான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல ஃபர்ஸ்ட் பேட்டில் ஸ்டார்ட் ஆகும். 3 பேருமே ஒரு செம்மையான லான்ச் பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. 3 பேரும் இறங்கினோடனே அக்கீல செம்ம ஸ்பீடா ஸ்லோப்புக்குள்ள போயிரும். நம்ம ஹெல்த் சாலமண்டர் அது வந்துட்டு ஆப்போசிட் ஸ்லோப்புக்குள்ள போயிரும். ஆப்போசிட் ஸ்பீட பாக்கிறதுக்கு போகும். அக்கீல செம்ம ஸ்பீடப் ஆகி வரும். இந்த சைடு நம்ம ஹெல்த் சாலமண்டரும் ஸ்பீடப் ஆகி செம்ம வேகமா வந்துட்டு 3 பேசும் ஒரே நேரத்துல வரும். ஆனா வயசுல பாட்டு ஸ்லோப்புக்கு போகாது. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஹெல்த் சாலமண்டர் வயசுல பாட்ட தாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அக்கீலஸ் போயிட்டு தாக்கும். அக்கீலஸ தாக்கிட்டு 2 பேர் நம்ம சாலமண்டர் சொல்ல 2 பேரும் கிளாஷ் ஆகும். அதுல அக்கீலஸ் சாலமண்டர் 2 செப்பரேட் ஆயிரும். திருப்பி 2 பேரும் ஸ்லோப்புக்குள்ள போயிரும். நம்ம சாலமண்டர் ஆப்போசிட் ஸ்லோப்ல போக நம்ம அக்கீலஸ் ஆப்போசிட் சாலமண்டருக்கு ஆப்போசிட் ஸ்லோப்புக்குள்ள போயிரும். வயசுல போற ஸ்லோப்புக்குள்ள போயிரும். இந்த மாதிரி 3 பேரும் ஸ்லோப்ல இருந்து வரும். 3 பேரும் ஸ்லோப்ல இருந்து செம்ம ஸ்பீடா வரும். நம்ம லெபனும் இந்த மாதிரி இந்த கீப் இட் அப் லிபார்ட் நாம தான் இல்ல ஜெயிக்கணும்னு சொல்லுவாரு. 3 பேரும் ஒரே நேரத்துல கிராஷ் ஆகிறதுக்காக வரும். ஒரே நேரத்துல வரும். அப்ப நம்ம லெபன் அவரோட ஸ்பெஷல் அட்டாக்கான ஹவுலிங் பைட் யூஸ் பண்ண அவரோட பேஸ் ஸ்பிரிட்டும் வந்துட்டு வெளியே வந்துடும். இந்த சைடு நம்ம ஹெல்த் சாலமண்டர் அதோட பேஸ் ஸ்பிரிட்டும் வெளியே வந்துடும். இந்த சைடு நம்ம அக்கீலஸும் வெளியே வந்துடும். நம்ம லெபனோ ஹவுலிங் பைட் அவரோட ஸ்பெஷல் அட்டாக் யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் சாலமண்டரை தாக்கி சாலமண்டரை பறக்க விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம லெபன் வந்துட்டு அக்கீலஸ் அதாவது வயசுல போன அக்கீலஸ் தாக்கி அக்கீலஸ் பறக்க விட்டுருந்துச்சுமா செம்மையா இருக்கும். அதுக்கப்புறம் 2 பேரும் பாத்தீங்கன்னா பர்ஸ்ட் ஆகி நம்ம லெபன் வந்துட்டு வயசுல பாட வந்து ஜெயிச்சிருவாங்க. லெபனுக்கு 1 பாயிண்ட் போயிரும். அதுக்கப்புறம் நம்ம வால்ட் வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டு ஹெலிகாப்டர் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டு அவர் கிளம்புற வானத்தை காட்டுவாங்க. அதோட இந்த எபிசோடு முடிஞ்சிச்சு. அண்ட் அதோட இந்த வீடியோவை நாம முடிச்சுக்கலாம். அண்ட் இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys, and மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க guys, and bye guys.